இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ லைன். இது பேர் வந்து எல்லோ லைனுங்க. சூப்பராக இருக்குது. அதாவது நம்ம அதுக்கு முன்னாடி வந்து லெமன் குவாட்ஸ் பார்த்துருக்கோம். அதில் ஒரு மாதிரி லைன் மாதிரி வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு எப்படி இது கலர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது தெரில. இது செகண்ட் டே இது பர்ஃபெக்ட் கலர் இது வந்து வந்திருக்குதுங்க. அதில் பர்ஃபெக்ட் ஷேப் அண்ட் கலர் இந்த தடவை கரெக்டாக வந்திருக்குது. வெரி நைஸ். என்ன பியூட்டிஃபுல் இல்லை? இது வந்து எல்லோ லைனுங்க. எல்லோ லைன் இது செம க்யூட். ஆனால் இதில் லைனே இல்லை. இது எல்லோ லைனு. லெமன் குவாட்ஸில் பார்த்தா லைட்டாக ஒரு லைனாக தான் டிஃப்ரெண்ட். இதோட பெட்டல் ஷேப் அதோட பெட்டல் ஷேப் வந்து டிஃப்ரெண்ட்டு. ரொம்ப க்யூட் இது. இது என்கிட்ட மொத்தம் எத்தனை பல்பு இருக்குது? ஓ 2-3 தான் இருக்குது. ஆனால் ஒரு பல்பில் இருந்தே பார்த்திங்கன்னா சூப்பராக 2 ஸ்டாக் வந்து பூத்துருக்குது. நாட் ஃபார் சேலுங்க. இது நாட் ஃபார் சேல். இன்னும் நான் கூட்டமாக இன்னும் ஒரு 10 பல்ப்ஸ் வரைக்கும் வச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து திருப்தி ஆகணும். பிகாஸ் பேஷனேட் கார்டனர்ன்றப்போ உடனே ஒரு பல்பு வச்சு ஒன்று நம்ம சேலுக்கு கொடுக்குறது வந்து அது நியாயம் இல்லாத ஒன்று. எனக்கு மனசும் வராது. அதனால் வந்து நான் அது பண்ணல. ஒருத்தவங்க யாரோ சொல்லியிருந்தாங்க அமெர்லிலீஸ் வந்து இந்தியாவில் கிடைக்கிது அப்படின்னா. இந்தியாவில் கிடைக்கலன்னு சொல்லலை, எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். அதாவது எவ்வளோ குவாலிட்டியாக எப்படி இருக்குன்றது தான். ஸோ தாராளமாக வந்து கிடைக்கிற இடங்கள்ல வாங்கலாம், தப்பில்லை. பட் இது எங்கிட்ட வந்து இப்போதைக்கு சேல் இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. ஓ மை காட், ரொம்ப க்யூட். இது எனக்கு கண்ணு அகலவே முடியல. உங்கள் கூட அதை ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரெயின்லிலிஸ் பற்றி வீடியோஸ் நான் ஏன் இவ்வளோ பண்ணுறேன், வந்தோன்னே நான் வீடியோஸ் இந்த சீசனுக்கு போடுறேன் அப்படின்னா, நான் ஆரம்ப காலத்தில் ஒரு 8 வருஷம் முன்னாடி ரெயின்லிலிஸ் சேகரிக்க ஆரம்பித்தப்போ ஒரு ஃபோட்டோ வந்து காமிச்சிருவாங்களா யாராவது அப்படின்னு எனக்கு தோணும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவாக பண்ணுறது நிறைய பேருக்கு நிறைய வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ரொம்பவே நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி சந்திரா தான். பட் ஆன்டி சந்திரா சம்டைம் ஷேப் இந்த மாதிரி வரும். அந்த லீஃப் வந்து கொஞ்சம் கம்மி, பெட்டல்ஸ் வந்து 2 அடுக்கு இல்லாமல் ஒரு அடுக்கில் வந்து ஃபியூஸ் ஆகி இப்படியும் வரும். ஓவரால் காமிக்கிறேன். ஆக்சுவலி ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது இது. நம்ம இந்த பாருங்க பழைய பூ எடுத்ததெல்லாம் கொஞ்சம் வாடி இருக்குது. பட் இப்போ நிறைய பூத்துருக்குன்னா இதை இதில் காமிக்கிறேன். கொஞ்சம் போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள் பிங்க் ப்ரொக்கேட் எவ்வளோ பெருசாக வந்து பூத்துருக்குதுன்னு சொல்லி. பிங்க் ப்ரொக்கேட் இப்போ தான் பார்க்குறேன். 2-3 இடத்துல வாங்கி வச்சுருக்கிறேன் நான். அது வாங்கி ரெயின்லிலிஸ் எல்லா டிசைன்ஸும் கலர்ஸ் வேணும்னு ஆர்வத்தில் என்ன பண்ணிடுறது, எப்போல்லாம் பல்ஸ் அவைலபிள்னு யார் சொல்கிறாங்களோ அப்போல்லாம் வந்து வாங்கிடுறது. அதோட ஃபீட்பேக் தான் இப்போது. என்னடா அது லேபிள் இல்லாமல் இருக்குடான்னு பார்த்தா பிங்க் ப்ரொக்கேட் பூத்துருக்குது இப்போது. இது ஒரு பிங்க் ப்ரொக்கேட் நான் ஏற்கனவே காமிச்சல. இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. இனி வேற எங்கெல்லாம் வச்சுருக்கேன்னு எனக்கே தெரியல. இங்கே பாருங்கள் ரஸ்டிக் ரே வந்து ரொம்ப க்யூட். என்னன்னு தெரியல, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். வந்து சாப்பிடுது. வேணால் இதை பாலினேட் பண்ணி பார்க்கலாமா? அது ஒரு டபுள், இது ஒரு இது. பாலினேஷனுக்காக தனி வீடியோவே பண்ணியிருக்கோம். நானே கற்றுக்கிட்டேன் தான் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி மகரந்தத்தை அப்படி இது பண்ணிட்டோன்னா சீடு கொடுக்கக்கூடியதாக இருந்தால் சீடு கொடுக்கும். இதை வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக அதுலேருந்து எடுத்தெல்லாம் பண்ணுவாங்க. பட் என்ன சொல்கிறது, ஒரு கட்டத்தில் ரெயின்லிலிஸ் அதிகமாக வந்து நம்மக்கிட்ட இருக்கும்போது கொஞ்சம் விளாண்டு பார்ப்போம் தானே, அந்த மாதிரி தான் இது. பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு. லெமன் குவாட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்மளோட வீடியோஸில் அடிக்கடி காமிச்சிருக்கோம். நல்லா பூக்குதுங்க. லெமன் குவாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பல்பு தான் வச்சேன். மார்க்கெட்டில் 1000+. அந்த ஒரு பல்பில் இருக்குங்க பாருங்களேன். இங்கே ஒரு இது வந்து போயிருக்குது இல்லையா. அடுத்து பார்த்திங்கன்னா 1 வீக்கில் இன்னொரு பூ. ஸோ நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாம் இது அடிக்கடி பூ வரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப க்யூட் இது லெமன் குவாட்ஸ். ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஷேப்பில் வந்துருக்குது. ஃபஸ்ட்டு லேயர் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு, அடுத்த லேயரும் ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. அடுத்து உள்ள 3rd லேயரில் வந்து 2 மட்டும் வந்திருக்குது. ரெயின்லிலிஸ் பொறுத்த வரைக்கும் காமனாக தெரிஞ்சுக்க வேண்டியது கலர் அப்பப்போ சேஞ்ச் ஆகும். பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம மேடம் பட்டர்ஃப்ளையாக இருக்கட்டும், டபுள் லோட்டஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி டபுள் லேயர்ஸ் உள்ளது. சம்டைம்ஸ் அந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து அமையும். சில சமயங்களில் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வராது, அது வந்து சேஞ்ச் ஆகும் கலர். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்கு இந்த தடவை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கீழே பார்த்திங்கன்னா பல்ப் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அப்லோட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அவங்க பேபிஸ் எதுவும் கொடுத்துருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வரைக்கும் எனக்கு இது வந்து சீட் வச்சதில்லை. ரொம்ப க்யூட்டான ஒரு வெரைட்டி இல்லை. தென் நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ஜாட்டா டவுன் வந்து பார்த்துட்டே இருக்குங்க.
நானும் இது 2500 ரேட் இது பண்ணப்போ நான் வாங்கினது. இப்போ மேபி 2000 அந்த ரேஞ்சு கொடுப்பாங்களான்னு தெரில எனக்கு மார்க்கெட்டில். அட்லீஸ்ட் ஒரு மெச்சூர்ட் பல்பு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நல்ல பெரிய பல்பு தான், நல்லா தான் இருந்துச்சு ஓரளவு. இன்னும் பூக்கவே இல்லை. இது பாருங்கள் பிங்க்கு. இவங்க ரொம்ப சூப்பர், டைனியாக இருப்பாங்க. ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுங்கிற மாதிரி அழகு வந்து அவ்வளோ ஒரு அழகு. இது என்ன க்யூட் பாருங்களேன். இது இருக்குது. ஓகே சி என்ன ஒரு அழகு, என்ன அழகு பாருங்கள். இது பாருங்கள் என்ன அழகாக இருக்குல்ல. அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு என்ன ஒரு சூப்பராக இருக்குல்ல. பாருங்கள் பிங்க்குக்கு ஈடு இணை ஏது இல்லை. அது பொண்ணுங்களுக்குனா பிங்க் ரொம்ப பிடிக்கும். இது தாங்க பேசிக் கலர் வந்து ரெயின் லில்லிஸ் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இது ஒயிட் எல்லோ. ஸோ இது எப்போவுமே தமிழச்சி கார்டனில் அவைலபிள். ஒரு பல்பு வச்சா போதும், அப்படியே கூட்டமாக மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். ரொம்ப அழகு இல்லை, அழகாக பூத்துருக்குது, ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. இது என்னடா அது ரெயின் லில்லி வீடியோவில் பொட்டுலா அகைன். ஓகே வீடியோவில் காமிச்சிட்டோம், அதை பற்றி கொஞ்சம் பேசிடலாம். பொட்டுலாக்கா வந்து ரொம்பவே பொறுமையாக இருந்து நிறைய பேர் வந்து அழகாக எங்கிட்ட இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. காம்போ தாங்க இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபார் ஆல் கலர்ஸ் அந்த மாதிரி வந்து காம்போ போயிட்டுருக்குது. அதில் வந்து ஒரு 20+ கலர்ஸ் இருக்கும். 20 கலர்ஸ் வந்து கன்ஃபார்மாக வந்து அடுக்கு இருக்கும். அது போக அந்த சிங்கிள் வந்து இருக்கும். ஸோ காம்போ மட்டுமே அவைலபிள் தமிழச்சி கார்டனில். சிங்கிளாக 10 கலர் 5 கலர் அந்த மாதிரி வந்து வாங்க முடியுது. ஸோ இதுதான் ரெட் ஜுவல் இதுக்கு முன்னாடி காமிச்சு இல்லையா, அது நல்லா ஒரு மொத்தமாக இருந்ததில்ல, அது ரெட் சிண்ட்ரலான்னு சொல்கிறது. ஸோ காம்போ தான் அவைலபிள். அது இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். டோட்டல் காம்போ ப்ளஸ் வந்து ஷிப்பிங். லேட்டஸ்ட்டு வீடியோஸில் நான் என்ன பொட்டிலாக்கா பற்றி நான் அப்டேட் கொடுக்குறனோ அதுபடி தாங்க சேல்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ காம்போ போயிட்டுருக்குது 20 கலர்ஸ் காம்போ. ஸோ லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ் வச்சு மட்டுமே தான் நம்ம சேல் கொடுத்துட்ருக்குறோம். பிங்க் சம்போ சூப்பரான ஒரு பிங்கி. இது அப்படியே பிங்க் வேலண்டைன் மாதிரியே இருக்குங்க. நிறைய பூக்கும், நிறைய பல்ப்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். செம்ம க்யூட். இது வந்து அவைலபிள் ஃபார் சேல். சம் பல்ப்ஸ் இருக்கும். சக்குரா ஸ்னோ வந்து மொட்டா கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி காமிச்சோம் இல்லையா, ஐஃபோனில் தாங்க எடுக்கிறோம். ஆனாலுமே வந்து அந்த கலர் ஃபுல்லாக கேட்ச் பண்ணல. பட் மற்ற மொபைலில் எடுக்கிறத விட ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறவங்க ஐஃபோன் பண்ணும்போது 90% நம்மளுக்கு அந்த கலரை வந்து காமிச்சு கொடுக்கும் சூப்பராக கரெக்டாக. 100% நல்லா சொல்ல முடியல, ஏன்னா இது ஒரு மாதிரி நல்ல பிங்க். இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. சக்குரா ஸ்னோ நல்ல ஒரு படர்ந்த ஒரு இலை, அது இதழ், அதுக்கப்புறம் ஒரு நேரோ சூப்பராக இருக்குது. டபுள் லோட்டஸ் பாருங்களேன், அப்படியே வந்து தாமரை இது மாதிரி மொட்டு மாதிரிக்கே அழகாக இருக்குல்ல. வந்துகிட்டே இருக்கு, ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மலரப்போகுது, செம்ம க்யூட்டாக இருக்குது. தமிழச்சி கார்டனில் இந்த மாதிரி ரெயின் லில்லிஸ் நிறைய இனிமேல் காமிப்போம். ஏப்ரல் மேலே பாருங்கள், எப்படி லாஸ்ட் இயர் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன் ஏப்ரல் மேலே எப்படி பூத்து குலுங்குதுன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுறா இருந்தால் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. எவ்வளோ அழகாக பிங்காக செம்மையாக இருக்குல்ல. இது வந்து மேடம் பட்டர்ஃப்ளைல தாங்க நான் டேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு டபுள் லோட்டஸ். உங்களுக்கு வந்து இப்போ முன்னாடி உள்ள மேடம் பட்டர்ஃப்ளை பார்த்துட்டு இதையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி வந்து இருக்கு வந்து மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். பட் அப்படி கிடையாதுங்க. நான் 2-3 எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்கிறேன், பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு தான் நான் வந்து மேபி அந்த பல்ப் எடுத்து நம்ம அங்கே வைக்கணும். அந்த மாதிரி தான் வந்து பண்ணணும் நம்ம. ஸோ இதை வந்து நிறைய தாய் இம்போர்ட்டர்ஸ் வந்து சூப்பராக அவங்க வந்து ஒரு எத்திக்ஸோடு வந்து ஒரு இது பண்ணிகிட்ருக்கப்ப இந்த மாதிரி சில கலைகள் வந்து இருக்க தான் செய்யுது. நம்ம தான் கொஞ்சம் விழிச்சிக்க வேண்டியிருக்குது. ஸோ ஒன்ஸ் வாங்கி அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே வந்து புரியுது. ஸோ ரெயின் லில்லிஸ் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி ஒரு பல்போட ப்ரைஸை இன்னொரு செல்லரோட நீங்கள் கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா பல்ப் சைஸு, அதோட ஏஜ் எல்லாமே இருக்குது, பூவோட டிமாண்ட் எப்படி இருக்குது மார்க்கெட்டில் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு. ஸோ கரெக்டான நேம் தானா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாவே அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் வாங்கணும். ஸோ இது வந்து டபுள் லோட்டஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்கலாம். லோட்டஸ் மாதிரியே இருக்குது, அதுதான் டபுள் லோட்டஸ். ரொம்ப ரொம்ப க்யூட். இது என்ன க்யூட் பாருங்கள். ஓகே, இந்த ரெயின் லில்லி வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஒரு இது காமிச்சிட்றேன். இது வந்து கோல்டன் மேங்கோங்க. வாங்கும் போதே தயவுசெய்து உடனே லேபிள் பண்ணி வச்சுருங்க நீங்கள். இது வந்து கோல்டன் மேங்கோ.
ஏன்னா ரெயின் லிலிஸை இந்தியாவில் கொண்டு வந்து இம்போர்ட்டர்ஸ் வந்து தாயிலேருந்து நம்மளுக்கு கொடுத்து அதை ஒரு ப்ரொஃபஷ்னலாக சூப்பராக பண்ணிகிட்ருக்குது இடையில இந்த மாதிரி 1-2 பேர் வந்து செல் பண்ணுறதுக்காகவே வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அதில் ஒரு ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ் இருக்க மாதிரியே எனக்கு தோணலை. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வெளிச்சிட்டு வாங்குறது நல்லது. இங்கே பாருங்கள், இது வந்து கோல்டன் மேங்கோ சூப்பராக இருக்கா. ஓகே, தமிழ் கார்டன் ஒன்லி ஃபார் தமிழ்நாடு நம்ம வியூஸ்க்காக பண்ணுறதுல வியூவர்ஸ்க்காக தான். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இனிமேல் நீங்கள் பார்க்கலாம்.